இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதையில போக போறோம். இந்த பாதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வளைஞ்சிருக்கு. வாங்க போலாம். பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியா இருக்கு. பாத்து மெதுவா போலாம். காரணம் மரம் மாதிரி இருக்கு எல்லாமே. எந்த நேரத்துல மரம் வருமோ இந்த சாக்கம் வருமோ தெரியல. அப்படியே நம்ம போயிட்டு இருக்கோம். சரி வாங்க. வந்து பாத்தீங்கன்னா தெரியுது தண்ணி இந்த இடம் வந்து இருக்கு. ஏதோ வாசனை ஸ்மெல் வருது ஃப்ரெண்ட்ஸ். யானை இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போலாம். யானை தண்ணி வரதா இருக்கு. गाइस வந்து பாத்தீங்கன்னா தெரியுது பாருங்க செவ்வளவு இருக்கு. கலர் இருக்கு गाइस. அப்படியே நம்ம மேல இருக்கோம். गाइस இங்க பார்த்தா தெரியுது. என்ன தெரியுது? அடி தெரியுது. வந்து பாத்தீங்கன்னா அடி சூப்பரா வந்து गाइस.